தாமோதரன் சமையல். இன்றைக்கி பொரி உருண்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு 3லேருந்து 3½ கப் பொரி எடுக்கலாம். இன்றைக்கி 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன், 3½ கப் பொரி எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷு வந்து ஈஸியாக செய்யக்கூடியது, 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பொரி உருண்டைனா சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தண்ணி எடுத்திருக்கேன், அதை ஊற்றி வெல்லம் கரைச்சிட்டு அரிச்சு எடுத்துக்கலாம். வெல்லத்தில் தூசி இருக்கும். வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு, வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விடலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் சுக்கு பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே. இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், அப்படி கெட்டியாக வரணும். அப்போ தான் பொரி உருண்டை கரெக்டாக வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா பால் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கொஞ்சமாக லெமன் சாறு ஊற்றிக்கலாம், பாகு முறுக்கி போகாமல் இருக்கும். இப்போ இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே கையில் டைட்டாக அப்படி வச்சுக்கிட்டு கையில் நல்லா நெய் தடவிக்கிட்டு அல்லது தண்ணி லைட்டாக தொட்டுக்கலாம். 2-3 நாள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தண்ணி தொட்டுக்கலாம். 1 வாரம் அப்படி இருந்துச்சுன்னா அப்படி நெய் அல்லது அரிசி மாவு ஏதாவது தொட்டுட்டு இப்படி உருட்டிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே டைட்டாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடுங்க, அப்போ தான் டைட்டாக இருக்கும். போதே தெரியுது நல்லா கிரிப்பாக இருக்குன்னு. நல்லா பிடிச்சதுக்கப்புறம் இது வந்து இப்படி போட்டு பார்த்திங்கன்னா டக்குன்னு சவுண்டு கேட்கணும். அப்படி சவுண்டு கேட்டுச்சுன்னா நல்லா கிரிப். அவ்வளோதான், பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு பிடிச்சது வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. தேங்க்யூ.